ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரூச்சஸ் ப்ளவுஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ப்ரூச்சஸ் வித் ஆரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து போட போகிறோம். பட் என்ன ஐடியானா, சாரியில் வந்து எக்ஸாக்டாக இந்த பேரட் இருந்தது, பேரட்டோட கிளிக்கூண்டு இருந்தது. ஸோ அதையே ட்ரேஸ் பண்ணிவிட்டு நான் வந்து வரைஞ்சிருக்கேன். எப்படின்னா நெக் மார்க் பண்ணிவிட்டு அதே சைஸ்க்கு ட்ராயிங் வந்து பண்ணியிருக்கேன். இதில் தான் வந்து நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். அதே ட்ரேஸ் வந்து ப்ளவுஸ்லேயும் நான் எடுத்துட்டேன். ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இது கிளார் அடிக்குது. டிஷ்யூ சாரீ தான் இது. டிஷ்யூவில் பிங்க் கலரில் இருக்குது. அதில் தான் இப்போ நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இதுக்கு நான் எப்படி ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க கஸ்டமர் கேட்ட இது எப்படின்னா, ப்ரூச்சஸ் ப்ளவுஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ப்ரூச்சஸ்லேயே நம்ம அந்த பேரட் வந்து கொண்டுட்டு வந்தோமா ரொம்ப அழகாக இருக்குன்னு ஐடியா பண்ணதுனால தான் ப்ரூச்சஸ் வந்து கொண்டுட்டு வரேன். இது வந்து சென்னை கஸ்டமர் ப்ளவுஸ் தான் இது. இந்த டிசைன் வந்து நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். கலர் பார்த்திங்கன்னா ஒரு டார்க்கு பிங்க்காகவும் சீ க்ரீன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து அது பார்டர் வந்து டார்க்கு பிங்க்கு. அதில் பார்த்திங்கன்னா பேரட் வந்து கவையில் மரக்கிளையில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்து அந்த கூண்டோடு இருக்குது. இது தான் வந்து நமக்கு ஐடியா பண்ணி இதில் வந்து நம்ம ப்ரூச்சர்க்காக கொண்டுட்டு வரணும். இப்போது அதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, சாரீ கலரில் என்னென்ன மெட்டீரியல் இருக்குது ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இதில் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறேன். பிளான் பண்ணும்போது நமக்கு என்ன ஐடியா வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, பேரட் அப்படியே ட்ராயிங் பண்ணிவிட்டு ஆரி கொஞ்சமும் இது கொஞ்சமும் ப்ரூச்சஸ் கொஞ்சமும் நம்ம கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக கிளாத்து வந்து எனக்கு ஆர்கன்ஸா கிளாத் வந்து இந்த கலரில் கிடச்சிது. இதில் தான் நான் இப்போ வந்து ஒர்க் பண்ணுறேன். என்னன்னா, ஃபஸ்ட்டு ஆர்கன்ஸா கிளாத் எடுத்துக்கிறேன் சாரீ கலரில். எடுத்துட்டு அது வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு 2ஆக ஃபோல்ட் பண்ணுறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அகைன் இன்னொரு ஃபோல்டிங் தம் ஃபிங்கரால் அழுத்தி பிடிச்சிட்டு இன்னொரு ஃபோல்டிங் கொடுக்குறேன். இப்போது இந்த எக்ஸஸாக இருக்க ஆஃப் ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தம் ஃபிங்கரில் அழுத்தி பிடிச்சிட்டு லைட்டாக சுருக்குனிங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு லீஃப் மாதிரி நமக்கு ஃபார்ம் ஆகும். புரியுதுங்களா? இதை வந்து நம்ம நாட் போட்டு இறுக்கி கட்டிடுறோம். இது வந்து நல்லா நாட் போட்டுட்டு நம்ம நல்லா டைட்டாக வந்து இறுக்கி கட்டிடுறோம். இப்போ எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணிடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நூல் வந்து நல்லா பிசுறு தெரியுது. அது தெரியாமல் இருக்க வந்து இந்த மாதிரி லைட்டர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் கேண்டில் பற்ற வச்சோ இல்லை வந்து உங்கள்கிட்ட இருக்க லேம்ப் வச்சோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே பொசுங்கினதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். இன்னொரு ஐடியா என்னென்னா, ரிப்பன் வந்து எக்ஸாக்டாக ஆர்கன்ஸா ரிப்பன் தான். அந்த டார்க்கு பிங்க் கலர்லேயே ப்ளவுஸ் கலர்லேயே எனக்கு வந்து இருந்தது. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணாததுக்கு முன்னாடி தான் இந்த ப்ரூச் ஒர்க்கு பண்ணுறேன். ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஸ்டாண்டு யூஸ் பண்ணி தான் நான் வந்து நல்லா கிளாத்தை டைட்டாக இழுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம ரிவ்யூ பாக்ஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி தரலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ப்ரூச் ஒர்க்குக்கு பாக்ஸ் ஸ்டாண்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் எக்ஸாக்டாக ஆரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் காட்டன் கிளாத்துன்னா நல்லா ஃபுல் கம்ஃபர்டபுள் வருது. பட் கொஞ்சம் இந்த மாதிரி டிஷ்யூ கிளாத்து அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கிளாத்து தின்னாக இருக்கிற கிளாத்தாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் ரொம்ப எக்ஸாக்டாக ஸ்டிஃபாக வந்து கிளாத்து நிற்கலை. ஸோ உங்களோட இது எனக்கு என்ன கேட்டிங்கன்னா, ஆரி ஒர்க் செய்கிறதுக்கு ரவுண்ட் ஃப்ரேம் அண்டு காட்டு இதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரூச்சஸ் பெயிண்டிங் இதுக்கெல்லாம் பாக்ஸ் ஸ்டாண்டு ஓகேவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் 2ஆக ரிப்பனை ஃபோல்ட் பண்ணி அதை வந்து ரன்னிங் ஸ்டிச்சாக கண்டினியூஸாக போடுறேன். ரிப்பன் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 13 இன்ச் எடுத்திருக்கேன். ரெண்டையும் பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஒன்று விட்டுட்டாலும் அது தூக்கிட்டு இருக்கும். கரெக்டாக ரெண்டையும் அடித்து நம்ம
ஸ்டிச் பண்ணுறோமான்னு செக் பண்ணி ஒவ்வொரு டைமும் ஸ்டிச்சஸ் வந்து போடுங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, லீஃபில் அந்த பேரட் உட்காந்து இருக்கிற லீஃப் வந்து கொடி டிசைன் வருது இல்லைங்களா, அதில் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே லீஃப் இருக்குது. ஸோ அந்த லீஃப் போர்ஷனுக்கு நான் இந்த சாரீ கலரில் செஞ்ச ஆர்கன்ஸா லீஃப் வந்து ஃபிட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப இந்த ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு இருக்கும். எப்படின்னா கிளாத்தும் யூஸ் பண்ணுறோம், ஆரி மெட்டீரியலையும் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் ரிப்பனும் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஐடியாவால் ஒரு ப்ளவுஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணும்போது அது ரொம்பவே அழகாக இருந்தது. ஃபைனல் லுக் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த லீஃப்க்கு சென்டரில் ஒரு பெரிய பெட்டல் மாதிரி இருந்துச்சு. லைட்டுக்கு வந்து நல்லா உங்களுக்கு தெரியல, டிஷ்யூங்கிறதுனால கரெக்டாக வந்து என்னால் அந்த கீழே பண்ண ட்ராயிங்கை வந்து காட்ட முடியல. மேபி பிளாக் கலர் பண்ணியிருந்தோமா நல்லா தெரியுமோ என்னமோ, ஒயிட்டில் பண்ணதுனால நல்லா வந்து தெரியல. ஸோ இதை நல்லா அந்த பெட்டல் மாதிரி நீங்கள் கொடுத்து இந்த மாதிரி பெட்டல் மாதிரி கொடுத்து நல்லா ஸ்டிச் வந்து டைட்டாக போட்டுக்கோங்க. ஒரு டைம் நம்ம ஸ்டிச் பண்ணால் பத்தாது. நல்லா பாதி லீஃப்கில் எடுத்துட்டு கீழ் லீஃப்லேயே இன்னொரு டைம் நல்லா ஸ்டிச் பண்ணாமல் தான் நல்லா டைட்டாக இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வீடியோ வந்து கண்டினியூஸாக எடுக்க முடியல. ஸோ இதுதான் பேசிக்கு. அந்த 6 ஃப்ளவர் வச்சுட்டு மேலே ரிப்பனால் நான் வந்து சுற்றியும் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்க அந்த லீஃப் கவைக்கு வந்து நான் சிங்கிளாக வச்சுட்டு அந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு கட் பீடால் நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேரட்டோட கிளி கூண்டுக்கு வந்து கோல்டன் கலர் கட் பீடு கொடுத்து ஆரி நீடில் யூஸ் பண்ணி தான் நான் போட்டிருந்தேன். பேரட்டையும் சேம் அதே ஆரி நீடில் யூஸ் பண்ணி நான் பேக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். டிசைன் நெக்குக்கு பார்த்திங்கன்னா அந்த ஸ்கேலப் டிசைன் தான் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அங்கங்கே சின்ன சின்ன பீடு இருக்கிற மாதிரி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவில் வந்து நம்ம பார்டரே ஆஃப் சைஸ் வந்ததுனால இதில் என்னால் பிளான் பண்ணவே முடியல. எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லை, டோட்டலாக இல்லை. ஏன்னா டிஷ்யூங்கிறதுனால நமக்கு இது எப்படி ப்ரூச் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ஐடியா பண்ணாலுமே அது வரல. அந்த எப்படி சொல்லிட்டோம், அந்த பேரட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதை மறைச்சி நம்ம வந்து ஒரு ஃப்ளவரோ அல்ல லீஃபோ ஏதோ ஒன்று பண்ணோமா அதனோட லுக்கு வந்து போயிடும். பார்டரே செம லுக்கில் இருக்குது. ஸோ அதனால் அதே இதில் கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக நான் ஆஃப் போர்ஷனாக பிரிச்சுட்டு அந்த 2 பேரட்டையும் அந்த கூண்டில் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக கட் பீடு கொடுத்து ஆரி நீடிலால் நான் வந்து ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா டவுட்டு, அந்த சால்ட்ரிங் மிஷின் வந்து எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் சால்ட்ரிங் மிஷின் வந்து சவுகார்பேட்டையில் தான் நான் வாங்குகிறேன். சவுகார்பேட்டையில் இருக்க ஆரி ஷாப்பில் எல்லா இதுலேயுமே சால்ட்ரிங் மிஷின் இருக்கும். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரிலனா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா ஸ்டோன்ஸ் வந்து எங்கே கிடைக்கும், நீங்கள் எங்கே வாங்குறீங்க. நான் ஃபுல் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ப்ரூச்சஸ்க்கும் சரி, ஆரிக்கும் சரி, பெயிண்டிங் சரி எல்லாமே வந்து அந்த சவுகார்பேட்டையில் இருக்க ஷாப்பில் தான் நான் வாங்கிட்டுருக்கேன். நான் ஃபுல்லாகவே அந்த பேரட் எப்படி இருக்கோ சேம் எக்ஸாக்டாக வந்து அதே டிசைன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். தீபாவளி டைம்ங்கிறதுனால கொஞ்சம் பிஸி செட்டில்டு இருக்கிறனால என்னால் வந்து கரெக்டாக வந்து அந்த இதை வந்து வீடியோ வந்து பர்ஃபெக்டாக எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன். அது எப்படி எடுத்தேங்கிறத ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வரட்டும், வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போது இதில் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா கட் பீடு ஃபுல்லாக அந்த கொடை மாதிரி இருக்க கூண்டில் வந்து கட் பீடு கொடுத்து லோட் பண்ணுற மாதிரியும், அந்த லீஃப் கிளை மாதிரி இருக்கிற இடத்துல அங்கங்கே ஒரு சீக்வன்ஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியும், அப்புறம் அந்த குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இது வச்சுட்டு பீடு வச்சு நான் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியும் முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ் ஃபினிஷிங் வீடியோ வந்து நான் இன்னொரு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு போடுறேன்.
ஜஸ்ட்டு இந்த மாதிரி பார்டர் ப்ளவுஸ் வந்தால் எப்படி ஒர்க் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆரியும் ஒர்க் பண்ணலாம். ஆரி ஒர்க் தெரியாதவங்க தாராளமாக நம்பர் 2 சைஸ் நீடில் எடுத்துகிட்டு நீங்கள் ஒவ்வொரு கட் பீடாக லோட் பண்ணி கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். சேம் பேரட்டே போடணுன்னு இல்லை. நம்மக்கிட்ட என்ன ஐடியா இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து ஒர்க் பண்ணியும் கம்ப்ளீட் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த பார்டரை வந்து அது எப்படி சொல்லிட்டோம், அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணணுங்கிறதுக்காக நான் சேம் அப்படியே ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வெறும் நார்மல் நீடில் வச்சு தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன். இவ்வளோ நேரம் ஆரி நீடிலில் போட்டேன். ஆரி நீடிலில் போட்டால் ஸ்பீடு வரும், இதில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போடுவோம், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி இதில் வேறு எதுவும் இல்லை. 2 பீடாக விட்டு கரெக்டாக எண்டில் வந்து கீழே நீடில் வந்து இறக்கிட்டு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடுறோம். இந்த மாதிரியும் நீடில் யூஸ் பண்ணியும் நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டெம் ஸ்டிச் மாதிரி போடுறேன். அந்த கெவை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஸ்டெம் ஸ்டிச் மாதிரி போடுறேன். இதே நீங்கள் நார்மல் நீடிலையும் க்ராஸாக நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போடுங்க. இப்போ அங்கங்கே லீஃப் இருக்குது இல்லைங்களா, அந்த லீஃப்க்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி தான் 1.5 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு 2ஆக ஃபோல்ட் பண்ணுங்கள். அகைன் ஒரு டைம் ஃபோல்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அகைன் ஃபோல்ட் பண்ணுங்கள். தம் ஃபிங்கரால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த ரைட் ஹேண்டில் நீங்கள் லைட்டாக சுருக்குனிங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் மாதிரி நமக்கு ஃபார்ம் ஆகும். இதை வந்து நம்ம நார்மல் மிஷின் த்ரெட்டை வச்சுட்டு நல்லா இறுக்கி டைட்டாக வந்து நீங்கள் கட்டிடுங்க. நாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ கட் பண்ணி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிட்டு லைட்டர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பொசுக்கிக்கோங்க. அதாவது அந்த நூல் பிரியாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக பொசுக்கி எடுத்துக்கிறோம். இப்போது இந்த பார்டரில் எங்கெங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லீஃப் பேட்டர்ன் வருதோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த லீஃப் ஆர்கன்ஸா கிளாத்தில் கட் பண்ணதை வச்சு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இப்போ அதில் அந்த பார்டரில் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒர்க் பண்ணுற போர்ஷன் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு 6 பெட்டல் அல்லது 7 பெட்டல் நம்ம சைஸ் பொறுத்து, நான் எப்படி ஒர்க் பண்ணுறேனோ அந்த சைஸை பொறுத்து கம்ப்ளீட் பண்ணுறேன். இதே நமக்கு பார்டர் இல்லாமல் ஒரு சிம்பிள் போர்ஷனில் ஒரு ப்ளவுஸ் டிசைன் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நமக்கு சாரீ கிளாத் எடுத்துகிட்டு அல்லது ஆர்கன்ஸா கிளாத் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிளாத் எடுத்துகிட்டு நீங்கள் நார்மலாகவே இந்த லீஃப் வச்சு நீங்கள் ஒரு பேட்டர்ன் போட்டு ப்ரூச்சஸ் ஒர்க் வந்து நீங்கள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ஹேண்ட் நீடிலே முழுக்க நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆரி தெரிஞ்சவங்க தாராளமாக ஆரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் நான் பேக் போர்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இந்த ஃப்ளவர் ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணி ஆரி நீடில் வச்சு கம்ப்ளீட் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ வந்து நான் 7 பெட்டல் வந்து வச்சுருக்கேன். நல்லா டைட்டாக நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த சென்டர் போர்ஷனில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அது கொடுத்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த பிங்க் கலர் பீடே எனக்கு கிடச்சிது. ஸோ இதை வச்சு நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இது ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு நான் இன்னொரு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வந்திருந்தது. பட் என்னால் வீடியோ தான் கரெக்டாக ப்ராப்பராக எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இருந்தாலும் ஜஸ்ட் ஐடியா நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு எப்படி சொல்லிட்டு பீகாக் ப்ளவுஸு அல்லது பேரட் டிசைனு இல்லது கொடி மரம் கிளை எந்த மாதிரி எப்படி பார்டர் டிசைன் நமக்கு வந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ப்ரூச்சருக்கு அல்லது ஆரி டிசைன் வந்து நம்ம போடலாம். நான் கஸ்டமர் ப்ரூச்சஸ் கேட்டதுனால சேம் ப்ரூச்சஸ் டிசைனில் நான் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு கான்செப்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். ப்ரூச் இல்லை ஆரி தான் வேணும்னா ஆரிலையும் நம்ம தாராளமாக பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ.